வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோமதி பேலர் இந்த வண்டியை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை கூடயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா LNT 5104 டிராக்டரும் வந்து விற்பனைக்கு இருக்குது. பேலரும் வண்டியும் ரெண்டுமே விற்பனைக்கு இருக்குது. இது யாருக்குன்னு தேவை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணி பயன்பெறுங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு முழுமையாக சேரும். இந்த பேலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோபி செட்டிப்பாளையத்தில் பார்க்கணுங்க. டிராக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் அதுக்கு பக்கத்தாலேயே இருக்குது. டிராக்டரோட மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2012. டிராக்டர் கூட LNTலே வந்து ஒரு 2 வகையான மாடல் இருக்குது. 5104 அப்படிங்கிற மாடல் இருக்குது, 5204ங்கிற மாடல் இருக்குது. இது கோமதி பேலரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயே இருக்குது. வண்டி பொட்டி கண்டிஷனை போய் பார்த்துக்கிட்டு டிராக்டர் கண்டிஷனையும் பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விலையை பேசிக்கலாம். 560 ஃபைனலாக கேட்குறாங்க. என்னென்னு போய் பொருளை பாருங்கள். பொருளை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விலையை பேசிக்கொள்ளலாம். மேலும் விவரங்கள் இதை பற்றி வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். தொடர்பு கொண்டு என்ன கண்டிஷன்னு கேட்டுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா போய் நேரில் பார்த்துக்குங்க. பேலரு அதனோட கண்டிஷன்லாம் பார்த்து நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. உள்ள ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஐடியா இருக்குதுன்னா போய் எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டிராக்டர் பார்த்தீங்க அப்படின்னா LNT கம்பெனி மாடல் வந்து 2012. அதுவும் இதுக்கு முன்னால் வந்து பேலர் ஓட்டிகிட்டு இருந்தது தான். உங்களுக்கு அந்த வண்டி வேணும் அப்படின்னா பேலர் மட்டும் தனியாக வேணுனாலும் வாங்கிக்கலாம். இல்லை பேலர் கூட டிராக்டர் கம்பல்சரி வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டிராக்டரும் சேர்த்து வாங்கி கொள்ளலாம். இதுதான் டிராக்டர் ஜான்டியர் 5104. பேக் டயர் ஒரு 1/2 பட்டன் இருக்கும். ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு 60-70 பட்டன் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ரெண்டையுமே பாருங்கள். பார்த்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், தொடர்பு கொண்டு வாங்கி கொள்ளலாம். 2012 மாடல். இதனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 560க்கு கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் போய் வண்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா பேசிக்கொள்ளலாம். சரி நண்பர்களே, அடுத்தது வந்து நம்ம இன்னொரு பேலரும் இருக்குது. அது வேறு பிராண்டு. அடுத்தடுத்த வீடியோவில் அந்த பேலரை பற்றி நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.